ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மகா சமையல். என்னடா பெட்ரூம் மெதுவாக காட்டுறேனே, ஒருவேளை பெட்ரூம் டூராக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது பெட்ரூம் டூர் இல்லை. எங்கள் பெட்ரூமுக்கு ஒரு 2 கெஸ்ட்டு வந்திருக்காங்க ஜோடியாக. அவங்கள தான் இப்போ காட்ட போகிறேன். யாருன்னு பாருங்கள். கொஞ்சம் நான் காட்டும்போதே இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பீரோ மேலே ஒரு 2 கெஸ்ட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க எப்படி பெட்ரூம்குள்ளே வந்தாங்கன்னே தெரில. எங்கள் வீட்டில் எல்லாமே ஜன்னல் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். நம்ம வாசக்கதை மட்டும் தான் திறந்துருக்கோம். ஏன்னா இங்கே வந்து ஸ்னேக் பாபுவோட பயங்கரம் நிறையா இருக்கும். அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் ஜன்னல்லாம் மூடி தான் வச்சுருப்போம். ஆனால் இவங்க எப்படி பெட்ரூம் வரைக்கும் வந்தாங்கன்னே தெரில. என்னடா சடன்னு ஒரே சத்தமாக கேட்குதே வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து பெட்ரூம் எட்டி பார்த்தா இவங்க 2 பேரும் அப்படியே நல்லா கேம் விளாடிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஸ்க்ரீனில் ஏறுறது என்ன, அப்புறம் கம்பியில் ஏறுறது என்ன, பீரோவில் ஏறுறது என்ன பாருங்கள். இங்கே ஆனால் ஒரு இடத்துல நிற்கலை. ஆக்சுவலாக இது சிட்டுக்குருவின்னு தான் நினைக்கிறேன். எனக்கும் சிட்டுக்குருவின்னு தான் பேர். இங்கே பாருங்கள், அலங்கோலமாக இருக்குது எங்கள் பெட்ரூம். இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்ம கெஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதோ நிற்கிறாங்களா. ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, பறந்துக்கிட்டே நிற்கிது. ஆக்சுவலாக இது எப்படி நம்ம வாசல் தாண்டி ஹால் தாண்டி பெட்ரூம்குள்ளே வந்துட்டு பறந்துது. ஆனால் திருப்பி போகிறதுக்கு வழி தெரியலையா என்னன்னு தெரில. ஆனால் அங்கே சுற்றுது, இங்கே சுற்றுது. இங்கே பாருங்கள், அங்கே பறந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் இப்போ வந்தால் லைட்டு போட்டேன். ஃபஸ்ட்டு இருட்டாக இருந்தது. அது ஒரு ஸ்க்ரீன் கூட திறக்கல பாருங்கள். அவ்வளோ இருட்டுக்குள்ளே தான் நின்றுட்டு இருந்தது. நான் இப்போ லைட் போட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், மேலே வந்து பீரோ மேலே எங்கள் சின்ன பாப்பாவோட பீரோ அது மேலே அவளோட மினிச்சர் கிச்சனுக்கான திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பா. சின்ன சின்ன ஜாமான்லாம் அவளோட திங்ஸ் எல்லாத்தையும் மேலே பாக்ஸில் வச்சுருப்பா. அந்த பாக்ஸ் மேலேயே தான் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தது. இங்கே ஒன்று அந்த பாக்ஸ் மேலே நிற்கி, இன்னொன்று பாருங்கள் அங்கே ஃபேன் மேலே வந்தாச்சு. நல்ல வேலை மறந்து போய் ஃபேன் போடாமல் விட்டேன். கடவுள் புண்ணியத்தில் ஃபேன் போட்டிருந்தா அவ்வளோதான் புள்ளி இருக்குது. அப்புறம் பாருங்கள், திருப்பிக்குமே அந்த பாக்ஸில் தான் சுற்றி அது அந்த பாக்ஸ் ஃபுல்லாக அது மிக்ஸி ஜாரு அதெல்லாம் இல்லை. அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே அவளோட திங்ஸ் தான் இருக்கும். எங்கே பாக்ஸ்குள்ளே போய் முட்டை போட்டு வச்சுருக்காங்க கூட எனக்கு தெரியல. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இது பெட்ரூமில் சுற்றுறதையே. பட் இது எத்தனை நாள் வந்துட்டு போகுதுன்னு கூட எனக்கு தெரியல. பாருங்கள், ஆனால் ஜோடியாக எப்படி வந்தாங்கன்னு தான் தெரில. ஒன்று வந்தால் பிரச்சனை இல்லை, பட் ஜோடியாக எப்படி வந்துச்சுன்னு தெரில. என்னோட ஆளைக்காணும். அந்த நிற்கிது பேக் மேலே நிற்கிது. இந்த ஒன்று பேக் மேலே நிற்கிது, ஒன்று வந்து அந்த பாக்ஸ் மேலே நிற்கிது. ஒரு செகண்ட் கூட நிற்க மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக நம்மலாம் அப்படி ஓடிட்டுருப்போமான்னு தெரில. டொமட்டின்னு எங்கேயாவது சோவில் போய் உட்காந்துருவோம் 2 வாட்டி நடந்தாக்க. அவருக்கு ஃபேன் மேலே இருக்குதா, திருப்பி இறங்கி எங்கே ஒன்று நிற்கிது, இன்னொன்று 2மே பாக்ஸ் மேலே தான் நிற்கிது. இன்னொன்று வந்து பறங்கு மேலே போயாச்சு. அங்கே பாருங்கள், மேலே இருக்க செல்ஃப் மேலே ஏறியாச்சு. அங்கே திருப்பி ஒரு செகண்ட் நிற்கல, திருப்பி பறந்துட்டு எங்கே போச்சு ஆளக்கானோம். அந்த நிற்கிது. அப்புறம் பாருங்கள், இன்னொன்று இந்த ஜன்னல் நிற்கி, இன்னொன்று இந்த ஜன்னல் நிற்கி. 2 ஒன்றாவும் நிற்க மாட்டேங்குது. அது தனித்தனியாக சுற்றிக்கிட்டு இருக்குது. இது இந்த ஜன்னலில் ஒன்று நிற்கிது, இன்னொன்று எங்கே அங்கே பாரு. அது நிற்கவே மாட்டேங்குது ஒரு இடத்துலையே. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நேரமாக புரியப்படவே இல்லை இது ஏன் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்குன்ட்டு. நான் வந்து சரி நல்லாயிருக்கு, நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிற திங்கிங்லேயே என்ன பண்ணிட்டேன், அது வீடியோ எடுக்கிறதுக்கே நான் சுற்றிக்கிட்டேன். அது எங்கெங்கே போகுது, அது நல்லாவும் இருந்துச்சு வேறு பார்க்குறதுக்கு. நம்ம என்றைக்குமே இவ்வளோ கிட்ட வந்து வானத்தில் பறக்கும்போது போய் நம்ம எடுத்துகிட்டு இருக்க முடியாது. சரி, நமக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு போலிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அது சுற்றுறது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், சுற்றி நான் எடுத்துகிட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், இது வந்து அங்கே பாருங்கள் வேறு பறங்கு மேலே நிற்கி. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், சரி ஒருவேளை இது வெளியில் போகிறதுக்கு வழி இல்லாமல் நிற்கிது போலி இருக்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சு தான் மைண்டில் ஒதுச்சுது. அதனால சரி ஜன்னலை திறந்து விடலாம், ஒருவேளை திறந்து விட்டால் வெளியில் போயிடுமோ, அதனால தான் இது அங்கே எங்கே பறந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சேன். நான் ஃபஸ்ட்டு ஜாலியாக சுற்றுதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் சரி இது வழி தெரியாமல் சுற்றுது அப்படிங்கிறது எனக்கே மைண்டில் ரொம்ப நேரம் கழிச்சு தான் உதிச்சுது. அதனால் என்ன பண்ணேன், சரி ஜன்னலை திறந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்த ஜன்னலை வந்து திறந்து விட்டுட்டேன். இப்போ வந்து எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா 2 பேரும் பறங்கு மேலே நின்னாங்க. இப்போ 2 பேரும் ஃபேன் மேலே நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பறந்துட்டு 2 பேரும் ஃபேன் மேலே நிற்கிறாங்க. இனி அது வந்து அதுக்கு வெளிச்சத்தையும் அந்த வழியையும் எப்படியாவது கண்டுபிடிச்சிரும் தான் நினைக்கிறேன். அந்த ஜன்னல் மேலே ஒருத்தவங்க போய் நிற்கிறாங்க, ஒருத்தவங்க எங்கே நிற்கிறாங்க, ஒருத்தவங்க ஜன்னலில் நிற்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து ஃபேனில் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் ஜன்னலை திறந்து வச்சிட்டேன். இப்போ வந்து இவங்க வழியை கண்டுபிடிச்சி போனோம். நம்ம துரத்த முடியாது, ஏன்னா அவங்க நம்மளோட செம ஸ்பீடு, ராக்கெட் வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க திருப்பியும் பறங்கு மேலே தான் உட்காந்துட்ருக்காங்க. நான் நிற்கிறதுனால பயப்படுறாங்களான்னு கூட தெரில. நான் வந்து ஓரமாக வந்துட்டேன். அந்த ஒரு குருவி வந்து வழி கண்டுபிடிச்சிச்சு. அந்த போயிடுச்சு அந்த வெளியில் போயிடுச்சு. அந்த கதவு மேலே நிற்கிது. வெளியில் ஜன்னலை விட்டு வெளியில் போய் கதவு மேலே போயிடுச்சு. ஒன்று போயிடுச்சு, இன்னும் ஒன்று மட்டும் நிற்கிது. அந்த பாருங்கள், டியூப்லைட் மேலே ஏறி நிற்கிது. ஐயோ சுடுமான்னு தெரியலையே.
டியூப்லைட் மேலே ஏறி நிற்கிறாங்க. இப்போ வந்து அந்த ஒன்றை தேடுறாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க. அந்த ஸ்க்ரீன் மேலே நிற்கிது. ஆக்சுவலி நான் ஜூம் பண்ணாமல் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் வீடியோ. இவங்க ஜூம் பண்ணுறேன். ஜூம் பண்ணால் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த குருவி நிற்கிற அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே நிற்கிறாங்க. நல்லா சென்டரில் நிற்கிறாங்க. அந்த சென்டரில் நிற்கிறாங்க. இப்போ இவங்க வந்து அவங்க தேடுறாங்க. என்னடா கூட இருந்தவங்களை காணுமேன்னு தேடுறாங்க போல இருக்குது. தேடிட்டு இப்போ திருப்பி இது வந்து வழியை கண்டுபிடிச்சோன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபேன் மேலே போயிடுச்சு. இதுவுமே கண்டுபிடிச்சிச்சு, வழியை கண்டுபிடிச்சிச்சு. ஏதோ அந்த வந்து கதவுக்கிட்ட போயிடுச்சு, வெளில போயிடுச்சு. இப்போ பறந்துரும்னு நினைக்கிறேன். ஆமாம் பறக்க போகிறாங்க. வெளியில் போயிட்டாங்க. ஆக்சுவலாக வெளியில் வழியை கண்டுபிடிச்சி வெளியில் போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்க பறந்துருவாங்க. அவங்க தேடிட்டு பறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா சொல்லாமல் போயிட்டியே என்ன அப்படின்னு நினச்சி தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சொல்லிட்டு போக தேவையா அப்படின்னு தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்கள. சரி வெளில போயிட்டோம். வெளில போய் வெளியிலே போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு. அதான் சூப்பராக இருந்துச்சுல. ஒரு 5 நிமிஷம் சூப்பர் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து ஜன்னலை வந்து பூட்டிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாம்பு நடமாட்டங்கள் நிறையா இருக்கும். அதனால் நான் ஜன்னலை திறக்கிறதே இல்லை. இப்போ வந்து மூடி தான் வச்சுருப்பேன். இப்போ அந்த குருவிக்காண்டி தான் திறந்தேன். இப்போ திருப்பி மூடிட்டு பாருங்கள், நம்ம வீட்டில் பூ பூத்துருக்கு, பிச்சிப்பூ. அதாவது எங்கள் ஊரில் பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்க. பட் மற்ற இடத்துல எந்த பூன்னு சொல்லுவாங்கன்னு தெரில. பூ பூத்துருக்கு. அது நான் வெளியில் கார்டன் காமிக்கும்போது காமிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். அவ்வளோதான். சூப்பர் என்டர்டெயின்மெண்ட்டில் பாய்.